ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஜவாஷரம் குக்கிங். அந்த இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் உங்கள் இல்லங்களில் தங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சூப்பரான டேஸ்டான கஷாயம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து குளிர்காலத்தை கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கிட்டு பார்த்தாலும் தடுமம், சளி, காய்ச்சல் இந்த தொந்தரவுகள் அதிகமாக இருக்குது எல்லாருக்கும். ஸோ சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா அதிலிருந்து மீண்டு வர்றதுக்காக இந்த கஷாயத்தை எங்கள் அத்தை வச்சு காமிச்சிருக்காங்க. கஷாயம்னாலேயும் எல்லாரும் கதறிக்கிட்டு ஓடிடுவோம். ஆனால் எங்கள் அத்தை வைக்கிற இந்த கஷாயத்தை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி பிள்ளைங்க கூட எனக்கு இன்னும் கஷாயம் வேணும்னு கேட்டு வாங்கி குடிப்பாங்க. அவ்வளவு சூப்பராக இருக்கும் இந்த கஷாயம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தடுமம் பிடிச்சிருச்சு அப்படின்னா அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு நீங்கள் இந்த கஷாயத்தை 3 வேளை குடித்தா போதும். அவ்வளோ டக்கராக சளி தடுமம்லாம் பறந்து போயிடும், தொண்டை வலி இல்லாமையே போயிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு இதே ஸ்டைலில் கஷாயம் வச்சு உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் கொடுத்து அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் இந்த கஷாயம் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இந்த கஷாயத்தில் போடக்கூடிய இந்த மூலிகைகள் எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பெரிய சளியாக இருந்தாலும் அறுத்து கொண்டு வந்துடும் வெளியில். வறட்டு இருமல் ஒரு சிலருக்கு இருக்கும், அதை கூட இது வந்து நிப்பாட்டிடும். இருமலுக்கு ரொம்ப நல்ல மருந்து. அது மட்டும் இல்லை, தொண்டை வலிக்கு வந்து அப்படி சூடாக குடிக்கும்போது பறந்து போயிடும் தொண்டை வலி எல்லாம். ஸோ இதை வந்து பார்த்துட்டு விட்டுறாதீங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கஷாயம் வைக்கிறதுக்கு துளசி ஒரு கையளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லி 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கையளவு ஓமம் எடுத்துக்கோங்க. 5லேருந்து ஒரு 7 வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலையெல்லாம் சளிக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அங்குலம் இஞ்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. 10 கிராம்பு எடுத்துக்கோங்க. தூதுவளை இலை வந்து ஒரு கையளவு எடுத்துக்கோங்க. பூ இருந்தாலும் போட்டுக்கலாம், அந்த வயலட் கலரில் தெரியறதெல்லாம் பூவு. இதை தவிர 100 கிராம் மண்டவெல்லம் எடுத்திருக்கோம். எங்கள் வீட்டில் குட்டி பிள்ளைங்க இருக்கிறதுனால அவங்களும் இந்த கஷாயத்தை விரும்பி குடிக்கிறதுனால நான் 100 கிராம் வெல்லம் போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெல்லத்தோட அளவை குறைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தண்ணி இந்த செம்பில் வந்து 2 செம்பு எடுத்துக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகு, மல்லி, அதுக்கப்புறம் இஞ்சி, கிராம்பு இதனாலையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த துளசி, வெத்தலை எல்லா இலைகளையுமே லேசாக அலசி பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. வெத்தலையை நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. கூடவே வெல்லத்தையும் சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த கலவையையும் சேர்த்து 2 செம்பு அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இது இப்படியே தூக்கி அடுப்பில் நல்லா தடன்னு கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊற்றிருக்க 2 செம்பு தண்ணியில் அரை செம்பு தண்ணி வற்றணும். அரை செம்பு தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டுருங்க. இப்போதான் கொதிக்க ஆரம்பிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்களேன். எனக்கும் கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசில் எங்கள் அத்தை வந்து இதை போட்டு கொடுக்கும்போது கஷாயமா எனக்கு வேண்டாத்தன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் ஒரு தடவை குடிச்சு பாருமா, உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் அத்தை கொடுத்தாங்க. ஆனால் இப்போ அப்படி தலைகீழ ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். லேசாக இருமல் வந்தாலும் இந்த கஷாயத்தை தான் நான் எங்கள் அத்தைகிட்ட விரும்பி கேட்பேன். குளிர்காலம் வந்துட்டாலேயும் இந்த கஷாயம் வந்து வாரத்துக்கு ஒரு 2 தடவை எங்கள் அத்தை வந்து அடிக்கடி வச்சிருவாங்க. எங்கள் வீட்டில் லேசாக இருமுனா கூட இந்த கஷாயம் வந்து எங்கள் அத்தை வச்சு கொடுத்துருவாங்க. இதை வந்து 3 வேளைக்கு குடிச்சிட்டிங்கனாலே போதும். எப்பேற்பட்ட இருமல் சளியாக இருந்தாலும் இல்லாமல் போயிடும். இப்போ நல்லா கொதிச்சு வத்திருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மூடி போட்டு வச்சிருங்க. 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அந்த மூலிகைகள் இருக்கக்கூடிய அந்த எசன்ஸ் வந்து நல்லா இறங்கி இருக்கு. இதை வந்து ஃபில்டர் பண்ணி ஆளுக்கு ஒரு டம்ளர் ஊற்றி நல்லா இளஞ்சூடா குடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு 3 தடவை இதை குடிச்சிருங்க. தடுமும் இல்லாமல் போயிடும். எப்பெல்லாம் நீங்கள் இதை குடிக்க போறீங்களோ அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதை நல்லா சூடாக்கி அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி குடிங்க. மொத்தமாக ஃபில்டர் பண்ணி வச்சிடாதீங்க. ஏன்னா அந்த மூலிகைகள் அந்த கஷாயத்தோட தண்ணிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் மூலிகைகளோட எசன்ஸ் வந்து அதில் இறங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து எப்போ நம்ம குடிக்கிறோமோ அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லா சூடாக்கி அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி குடிங்க. மொத்தமாக ஃபில்டர் பண்ணி வச்சிட வேண்டாம். அது மட்டும் இல்லை, தடுமத்தோட ஆரம்ப ஸ்டேஜில் வந்து தொண்டை வந்து ரொம்ப ரணமாக வலிக்கும், எச்சு கூட முழிக்க முடியாது. ஸோ அந்த நேரங்கள்லேயும் நீங்கள் இந்த கஷாயத்தை வச்சு குடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். தொண்டையில் எப்பேற்பட்ட புண்ணு இருந்தாலும் ஆறிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கஷாயத்தை பார்த்ததோட விட்டுறாதீங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே இந்த கஷாயத்தை வச்சு கொடுத்து தடுமம் இல்லாத வீடாக உங்கள் வீட்டை வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஜவாஷலம் குக்கிங் சேனலில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம ஜவாஷலம் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட கோலம் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா ரங்கோலி பை சசிகலா ஃப்ரான்சிஸ் சேனலோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த சேனலுக்கு உங்களோட பேராதரவை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.